வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு, குத்து இரும்பல், வறட்டு இரும்பல், தொடர் இரும்பல், தொண்டை கட்டு. இதுக்கு என்ன மருத்துவம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பயனுள்ள மருத்துவ குறிப்புகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆலில் செட் செய்யவும். இப்போ பார்க்கக்கூடியது கற்பூரவல்லி அப்படின்னு பார்க்கக்கூடிய மூலிகை தான் இது. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா மிக லெகுவாக சளியை கரைக்கும், தொண்டை வலி நமக்கு முற்றிலும் சரி செஞ்சு கொடுக்கும், சுவாச பிரச்சனையும் நமக்கு சரி செஞ்சு கொடுக்கும். இந்த ஒரு மூலிகைக்கு பல குணாதிசயம் உண்டு. ரெண்டாவது பார்க்குறது வெத்தலை. ஒரு 25 வெத்தலை வைக்கணும். இந்த மாதிரி இதிலேருந்து தான் சாறு எடுத்து நம்ம அருமருந்தாக செய்ய போகிறோம். ஒரு 25 வெத்தலை எடுத்துக்கலாம். இது ஒரு கைப்பிடி அளவுங்க துளசி, அதாவது கருப்பு துளசி ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். இதையும் நம்ம எடுத்துக்கிறோம். இது போக ஆடாத்தொடா அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த மூலிகைக்கும் மிக மருத்துவ குணம் நிறைய உண்டு. எப்படிப்பட்ட கபம், சளி அறுத்து தள்ளக்கூடியது, அதே நேரத்தில் தொண்டை வலியும் சரி செய்யும். சுவாச பிரச்சனை, என்ன சுவாச பிரச்சனை தான் நமக்கு சரி செஞ்சு கொடுக்கும். இதே மாதிரி தான் துளசியும் நமக்கு எவ்வளோ தொண்டை வலி இருந்தாலும் சரி, என்னென்ன பிரச்சனை இருக்கோ நமக்கு தொண்டை பகுதியில், அதையெல்லாம் சரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மூலிகைங்களுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சக்தி உண்டு. இதிலேருந்து தான் நம்ம இப்போ மெடிசன் தயார் பண்ண போகிறோம். இப்போ பார்க்கக்கூடியது ஒரு அகண்ட பாத்திரம். இந்த மாதிரி எடுத்துங்க. தண்ணி இந்த அளவுக்கு வச்சா போதுமான அளவு. இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி மூடி ஒரு கயிறு போட்டு நல்லா இறுக்கி கட்டிடணும். இந்த மாதிரி இறுக்கி கட்டிட்டு ஆடாத்தோட இலை இந்த மாதிரி கரெக்டாக இந்த பொசிஷனில் நாலா பக்கமும் இது இந்த மாதிரி பருப்பி வச்சுடுங்க. இந்த மாதிரி பருப்பி வச்சுட்டு இதுக்கு மேலே ரெண்டாவதுவாக வெத்தலை, இந்த மாதிரி வெத்தலையை வைக்கணும். இந்த வெத்தலைங்கெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த காம்போடு அப்படியே வச்சிடணும். இந்த துளசி இந்த மாதிரி பருப்பி வச்சிடணும். இந்த மாதிரி ஒன்றும் பின்னால் ஒன்றும் அடுக்கி வச்சுட்டு நம்ம கடைசியாக கற்பூரவல்லி. ஏன்னா கற்பூரவல்லி அடியில் வச்சிங்கன்னா அந்த தண்ணி கொதிக்கிற இதுலேயே மொத்தம் கரைஞ்சி போயிடும். அதனால் கற்பூரவல்லி மட்டும் எப்போவுமே மேல் பகுதியில் தான் வைக்கணும். இப்போ இதை இந்த துணியில் நாலா பக்கமும் இந்த மாதிரி முகவாய் மூடிடணும். மூடிட்டு ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி மூடி இதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வச்சிடணும். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இது அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டோம். இப்போ ஒரு சொம்பில் தண்ணி வைட்டாக அது மேலே வச்சிடணும். ஏன்னா சீக்கிரமாக நமக்கு வேலை ஆகும். இந்த மாதிரி ஒரு சொம்பு வெயிட்டு தண்ணி வச்சுட்டோம்னா மேலே நல்லா வெந்து சாரெல்லாம் பதமாயிடும். இதுக்கப்புறம் இது அப்புறம் பார்க்கலாம். இப்போ இது முழுசாக வெந்தாச்சு. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆவி பறக்கும். இந்த மாதிரி ஆவியாக வரும்போது இப்போ முழுக்க வெந்து ஆச்சு. இது இப்போ இதுலேருந்து சாறு எடுக்க போகிறோம். இப்போ எடுக்கிறது கற்பூரவல்லி சாறுங்க. இந்த கற்பூரவல்லி மிக எளிமையாக சீக்கிரமாக சாறு நமக்கு வந்துடும். இதே மாதிரி எல்லா சாரும் எல்லா மூலிகையிலையும் ஆடாத்தொடா, வெத்தலை, துளசி இந்த மாதிரி தான் சாறு பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம்.
இப்போ சாறு எடுக்கிறது துளசி. எல்லாம் ஒரு 10 மில்லி தான் வரும் இதில் சார், எல்லா இலையிலையும் அந்த அளவுக்கு தான் இது அளவு பண்ணி வைக்கிறது. எல்லாமே 10 மில்லி எடுத்துக்கிட்டு சமமாக தேன் கலந்துக்கணும். 40 மில்லி ஆகுது. இப்போ எடுக்கிறது வெத்தலை சாறு. இப்போ பார்க்கக்கூடிய மூலிகை தான் ஆடாதோடா. இதுலேருந்து சாறு எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த சாறு ஆடாதோடா அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைலேருந்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த மருந்துங்கள்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா பதிவு முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்றது விளக்கமாக புரியும். அது பார்க்காம நீங்கள் செய்ய முடியாது. அதனால் பதிவு முழுசாக பாருங்கள். இப்போ பார்த்தது இந்த சாறுங்க, ஆடாத்தோடா, கற்பூரவல்லி, வெத்தலை, துளசி. இந்த அளவு சரியாக இருக்குது. இப்போது இந்த அளவுக்கு மொத்தம் ஒன்றா கூட்டினோம். இப்போது இந்த மாதிரி மொத்தம் ஒன்றா கூட்டிட்டு மொத்தம் ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கிங்க. முதல்ல சம பாகமாக கலந்துடும். இப்போ இதுக்கு சமமாக தேன் ஊற்ற போகிறோம். இந்த சாருக்கு சமமாக இந்த தேன். இப்போ 4 வகையான சாறு எடுத்தோம் இல்லைங்களா, இந்த அளவுங்க. இப்போ இதில் என்ன செய்யணும், தேன் ஊற்றுருங்க. இது வந்து ஒரிஜினல் தேன். இந்த ஒரிஜினல் தேன் இருந்தாக்கா ஒரு நாளைக்கு 2 வேளை இந்த சாறு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி கலக்கணும். இந்த மாதிரி நல்லா கலக்கிங்க. தேன் ஊற்றிட்டு இந்த சாரும் இதுவும் ஒரு 5 நிமிஷம் கலக்கினா தான் இது கலக்கும். இல்லைன்னா தேன், பியூர் தேன் வந்து எக்காரணத்தை கொண்டு சீக்கிரமாக கலையாது. சாறு ஒரு 5 நிமிஷம் போட்டு இது மாதிரி கலக்கணுன்னா கலக்கும். இது கலந்து ஆகிட்ட பிறகு பெரியவங்க எடுத்துக்கணுன்னா ஒரு இந்த ஸ்பூன் அளவுக்குங்க. அதே மாதிரி 1 வயசு குழந்தைலேருந்து 5 வயசு குழந்தைங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். இது வந்து காரமாக மணமாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். இதில் தேன் கலந்துறதுனால. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குத்து இரும்பல், வறட்டு இரும்பல், தொடர் இரும்பல், தொண்டை கட்டு இதெல்லாம் மிக எளிதில் சரியாயிடும். இது வந்து காலையில் அதிகமான கடுமையான இரும்பலுக்குன்னா வெறும் வயிற்றில் ஒரே ஒரு டீஸ்பூன் கொடுத்தா போதுமான அளவு. அதே நேரத்தில் மாலையில் ஒரு வேளை கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 நாள் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை நம்மளுக்கு முழு தீர்வு கிடைக்கும். பெரியவங்களுக்கும் இதே அளவு தான் கொடுக்கணும். மிஞ்சி போனால் ஒரு 3 நாள் அல்லது 5 நாள் இதுக்குள்ளே உங்களுக்கு 1 மாதமாக 2 மாதமாக இரும்பல் இருந்தால் கூட அந்த இரும்பலும் சரியாயிடும். 1 வயசு குழந்தைலேருந்து இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் கொடுக்கலாம் 3 வயசு வரைக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 1 ஸ்பூனே கொடுக்கலாம் நீங்கள் 5 வயது பசங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு 3 நாள் கொடுத்தீங்கன்னா எப்படிப்பட்ட தொடர் இரும்பலும், இந்த குத்து இரும்பலும், வறட்டு இரும்பலும், தொண்டைக்கட்டு பசங்களுக்கு ரொம்ப எளிமையாக கூடும். இதெல்லாம் சரியாயிடும். இதே தான் பழக்கம் பெரியவங்களுக்கும். பெரியவங்க சாப்பிடும்போது 1 டீஸ்பூன் அளவு சொல்லியிருக்கேன். இது வந்து 2 வேளை. பெரியவங்களும் காலைல எடுத்துக்கிட்டால் வெறும் வயத்தில் மிக கடுமையாக நல்லா வேலை செஞ்சு கொடுக்கும். நமக்கு செயல்பாடு அதி தீவிரமாக செய்யும். இரும்பல் டக்குன்னு குறைஞ்சிக்கினே வரும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குளிர்ச்சி பதார்த்தம் அறவே தவிர்க்கிறது நலம். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தினசரி நம்ம வெத்தலை, கற்பூரவல்லி, ஆடாத்தோடா இதெல்லாம் நம்ம பசங்களுக்கு
கொடுக்குறது தான். அதே மாதிரி துளசியும் மிக சிறப்பான ஒரு அருமருந்தாக செயல்பாடு செய்யும். இந்த முறை சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.